காட்டில் ஒரு அழகான காலையில் சூரியன் மெதுவாக மரங்களுக்கு இடையே எட்டி பார்த்தது. அப்போது சிறு சிறு குறுகுறு சத்தம் கேட்டது. அது புதர்களுக்குள் இருந்து வந்தது. குறுகிய இலைகளை விலக்கி பார்த்தால் அங்கே ஒரு சிறிய பூச்சி ஓடிக்கொண்டிருந்தது. அது தன் இறக்கைகளை அசைத்து "அ" என்று சத்தம் எழுப்பியது. தூரத்தில் ஒரு பெரிய மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த கிளி பூச்சியின் சத்தத்தை கேட்டு கீ கீ என்று கத்தியது. அதன் கூர்மையான கண்கள் பூச்சியை தேடி அலைந்தன. அருகில் இருந்த குளத்தில் தவளைகள் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தன. அவை ஒருவருடன் ஒருவர் மோதிக்கொண்டே என்று சத்தம் போட்டன. தண்ணீரில் தலை காட்டிய மீன்கள் அமைதியாக குமிழிகளை உருவாக்கின. திடீரென்று காட்டின் ஆழத்திலிருந்து ஒரு கர்ஜனை கேட்டது. அது சிங்கத்தின் வலிமையான குரல். அனைத்து விலங்குகளும் அமைதியாக நின்றன. சிங்கம் தன் இரையை தேடி நடந்து சென்றது. மேலே வானத்தில் கழுகுகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. அவை ஒன்றையொன்று பார்த்து கரை கரை என்று கத்தின. காட்டின் கீழே நடக்கும் எதையும் அவ்வப்போது கவனித்துக் கொண்டிருந்தன. சூரியன் உச்சத்தை நெருங்க காட்டில் ஒரு நிசப்தம் நிலவியது. மதிய வெயிலில் மறைந்திருந்த விலங்குகள் மீண்டும் தங்கள் இயல்பான ஓசைகளை எழுப்பத் தொடங்கின. இரவு வந்ததும் காட்டின் ஓசைகள் மாறின. மரத்திலிருந்து ஆந்தையின் ஹூ ஹூ என்ற கூச்சல் கேட்டது. அது இரவு முழுவதும் காவல் பூண்டிருந்தது. புதர்களில் இருந்து பாம்புகளின் சஸ் என்ற சீரல் கேட்டது. அவ்வப்போது காட்டு பூனைகள் மியாவ் மியாவ் என்று சத்தமிட்டன. காட்டின் ஒவ்வொரு சத்தமும் ஒரு கதை சொன்னது. அது அமைதியையும் ஆபத்தையும் மகிழ்ச்சியையும் எல்லாம் வெளிப்படுத்தியது. இந்த ஒலியின் கலவையே காட்டின் இயற்கையான இசை.